ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏஎஸ் கிச்சன். உங்களை என்னோட சேனலுக்கு வரவேற்கிற ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கூலிங் டைமும் மழை டைமும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கான ஒரு கசாய டீக்கு தான் பார்க்க போகிறோம். என்ன டீன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அந்த பாத்திரத்தில் வந்து நான் 1.5 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்க போகிறேன். கொஞ்சம் ஹீட் ஆனவுடனே, பாத்திரம் ஹீட் ஆனவுடனே 1.5 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்க போகிறேன். இப்போ வந்து கோல்டு மழை டைமும் வந்துருச்சு. மழை டைமை தாண்டி பனிக்காலமும் வந்துருச்சு. அந்த டைமில் வந்து நமக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி கூலிங்காக இருக்க மாதிரி இருக்கும். கையெல்லாம் சிந்து விரைச்சிக்கும். அப்போ வந்து டீ குடித்தா நல்லாயிருக்கும். அப்புறம் கோல்டு வந்து நம்மளுக்கு அஃபெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். தொண்டை கரகரன்னு இருக்காமல் இருக்கும், தொண்டை வலிக்கிற மாதிரி இருக்கும், சளி வந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அந்த டைமில் வந்து நீங்கள் நார்மல் டீ குடிக்காமல் இந்த மாதிரி டீ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவு வந்து டீ தூள் போட்டிருக்கேன். உங்கள் வீட்டில் நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 1.5 டம்ளர் அளவு தண்ணி வச்சு அதை வந்து அரை டம்ளர் கொதிக்க வச்சுட்டு 1 டம்ளர் வர அளவுக்கு தான் நான் எடுத்து குடிக்க போகிறேன். ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி அளவு வச்சுக்கோங்க. டீ தூளும் அதுக்கேற்ற மாதிரி அளவாக போட்டுக்கோங்க. இப்போ நல்ல தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நான் கற்பூரவள்ளி போட போகிறேன். நம்ம இந்த கசாயம் வந்து கற்பூரவள்ளியும் இஞ்சியும் வச்சு தான் நம்ம போட போகிறோம். கற்பூரவள்ளி வந்து கோல்டுக்கு ரொம்ப எஃபெக்டிவான ஒரு மருந்துன்னு சொல்லலாம். குழந்தைங்க இருக்கிற வீட்டில் கம்பல்சரி இருக்க வேண்டிய ஒரு இலை இது. இப்போ நான் 1 ஸ்பூன் அளவு இஞ்சி வந்து நச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு கூட போட்டு கொதிக்க வச்சுக்கிறேன். கற்பூரவள்ளி வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக வேர் இருக்க மாதிரி இருக்கும். அது ஒரு சின்ன தொட்டியில் நீங்கள் வச்சாலே போதும். அது நல்லா நிறைய அப்படியே வந்துடும். ரொம்ப படர்ந்து வந்துடும் அந்த செடி. ரொம்ப கோல்டுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த மருந்துன்னு சொல்லலாம். கற்பூரவள்ளி இஞ்சி ரெண்டுமே சேர்த்து நமக்கு வந்து கோல்டு அஃபெக்ட் ஆகிற மாதிரி இருந்தாலும், இல்லை தொண்டை கரகரப்பாக இருக்கிற மாதிரி இருந்தாலும், இல்லை தொண்டை பெயின் இருந்தாலோ, இல்லை நம்மளுக்கு கோல்டு வந்து சளி வந்துட்டே இருக்க மாதிரி இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி டீ வந்து காலைல டைம் ஈவினிங் டைம் 2 வேளை சேர்த்து 3 நாளைக்கு குடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக அந்த கோல்டு எஃபெக்ட் வந்து இருக்காது. நமக்கு வந்து அந்த கோல்டு வந்து அந்த 3 நாள்லேயே சரியாயிடும். இது நீங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு, நீங்கள் அது பெல் பட்டன் அழுத்தினா அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அந்த கசாயம் பெரும் முதல் சின்னங்க வரைக்கும் குடிக்கலாம். நார்மலாக நம்ம டீ குடிக்கும் போது குழந்தைங்க வந்து டீ குடிக்க கூட உட்காரும். அப்போ வந்து நீங்கள் நிறைய குடிக்காமல் கொஞ்சமாக கொடுத்தாலே போதுமானது தான். அந்த குழந்தைங்க குடிச்சிட்டாலே அதுக்கு நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். 1 வயசு பாப்பாக்கு மேலே கொடுங்க. சின்ன வயசு பாப்பாவாக இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு 10 மாதம் குழந்தை அப்படி இருந்தாலும் ஒரு பில்லர் கொடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் 1 வயசு பாப்பானா ஒரு பாலாடை இல்லை ஒரு அரை கால் டம்ளர் அந்த மாதிரி கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி அந்த கோல்டு எஃபெக்ட் வந்து குறைச்சிட்டு கோல்டையும் குறைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கற்பூரவள்ளியில் மருத்துவ குணம் இருக்குது. ஸோ இப்போ நான் 1 ஸ்பூன் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், நாட்டு சக்கரை எடுத்துருக்கேன். நாட்டு சக்கரையும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம தேனும் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைக்கு கொடுக்குறீங்கன்னா நீங்கள் தேன் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஃபில்டர் பண்ணிக்கிட்டேன். நான் 1.5 டம்ளர் ஊற்றினேன். எனக்கு 1 டம்ளர் கூட வரல, 3/4 டம்ளர் தான் வந்தது. நல்லா கொதிக்க வச்சுட்டேன். கொதிக்க வச்சுட்டு நான் அதை ஃபில்டர் பண்ணிக்கிட்டேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா தேன் கலந்துக்கோங்க. தேன் கலந்து கொடுங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான டீ இது. நீங்களும் குடிக்கலாம், குழந்தைங்களும் குடிக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டீ உங்களுக்கு வந்து ரொம்ப கோல்டுக்கு ரொம்ப உகந்ததான டீ. வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.